Bonjour. இந்த 10வது காணொளியில் பிரெஞ்சு மொழியில் வார்த்தைகளை 3 எழுத்துக்கள் கொண்ட சிலாபுகளை வைத்து படிப்பது எப்படி என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது இங்கே நான் கொடுத்துருக்கிற இந்த 2 எழுத்துக்களோடு இன்னொரு எழுத்தும் சேர்ந்து தான் அந்த 3 எழுத்து சிலாபுகள் உருவாகும். இதில் பார்த்தீங்கன்னா அஷ், ஆ, எல், ஆ, ஓ, யு, ஆ, இ, A, U, A, N, E, U, E, N, U, N, O, N. இந்த மாதிரியான 2 எழுத்துக்கள் சேர்ந்து அதோட இன்னொரு எழுத்து, உதாரணமாக இங்கே நான் கொடுத்துருக்கிறேன் சே. இப்போ இந்த சே முன்னாடி இந்த எழுத்துக்களோட வரும்பொழுது நம்ம எப்படி அதை படிக்கிறதுன்றதை பார்க்கலாம். உதாரணத்துக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சே, இங்கே நான் இதை மட்டும் இல்லை, இன்றைய இதில் காணொலியில் நம்ம இந்த ஆஷா வச்சு பார்க்கலாமா. ஆஷ், ஆ, ஆஷ், இந்த மாதிரி. Donc சே, ஆஷ், ஆ, சேவும் ஆஷாவும் சேர்ந்துச்சுன்னா ஷா. Donc சே, ஆஷ், ஷு. Donc ஷா, ஷு. சே, ஆஷ், ஏ, ஷே. சே, ஆஷ், இ, ஷி. சே, ஆஷ், ஓ, ஷோ. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஓ உச்சரிப்பு, அதாவது சேவும் ஆஷ் ஓவும் இணைந்து அந்த ஷோ என்ற அந்த ஒளி வடிவத்தை கொடுக்கும். ஆனால் இதுக்கு வந்து நிறைய வார்த்தைகள் கிடையாது பிரெஞ்சு மொழியில். ஆனால் இந்த ஓ வந்து என்ன ஆகும்னா, இந்த ஆஷுக்கு பக்கத்தில் வர்ற ஓ வந்து பெரும்பாலும் ஆயு இந்த ஒளி வடிவத்தோடு தான் வரும். இந்த முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் நான், ஆ யு என்பதும் ஓவுடைய ஒளி வடிவம் தான். ஆகவே இந்த சே ஆஷ் ஓ இருந்தாலும் ஷோ தான், சே ஆஷ் ஆ யு இருந்தாலும் அது ஷோ தான். ஏன்னா அந்த ஆ யு உச்சரிப்பு வந்து ஓ மாதிரியான உச்சரிப்பு. ஆகவே ஷோ. இதில் பார்த்தீங்கன்னா சே ஆஷ் ஓ ஷோ, சே ஆஷ் ஆ யு ஷோ, இதுவும் ஷோ தான். அடுத்ததாக சே ஆஷ் யு ஷு. Donc ஷா, ஷு, ஷே, ஷி, ஷோ, ஷு. ஆகவே இந்த ஒளி வடிவத்தை பயன்படுத்தி இந்த சிலாபை, இந்த 3 எழுத்து சிலாபை பயன்படுத்தி சில உதாரணங்களை பார்க்கலாம். இங்க alors ஷா, donc CH ஷா, இந்த தே உச்சரிப்பு இல்லை. donc ஷா, இது வந்து பூனை ஷா. ஷா, CH ஷா, போ, பே இருக்கு. இதுவும் முன்னாடியே சொன்னது தான். அதாவது இந்த ஓ உச்சரிப்பு வந்து ஆயும் ஓ தான், ஆயும் ஓ தான், ஓ உச்சரிப்பு தான் வரும். அப்போ ஷா, போ, இது வந்து ஓ, போ, ஷப்போ, ஷப்போன்றது தொப்பி. ஷா, ஷா, இதுவும் இந்த ஆயு இருக்கு பாருங்க. donc தே வருது, ஓ இதெல்லாம். donc தோ, ஷத்தோ, ஷத்தோ, ஷத்தோன்றது கோட்டை. அடுத்ததா CH ஷு, ஷு, வால், ஷு, வால், ஷெவால்னா குதிரை. ஷு, மீஸ், ஷெமீஸ், ஷெமீஸ்னா சட்டை, ஷெமீஸ். Alors, mouche, M-O-U-C-H-E, donc ça c'est mouche, mouche, mouche la பூச்சி. அடுத்ததாக CHI, CHI வந்து ஷி, donc chiffre, chiffre, ஒரு எண் நம்பர் 1 2 3 சொல்கிறோமா, அந்த chiffre. அடுத்தது chiffon, chiffon, CHI, chiffon, chiffon, ஒரு துண்டு துணி ஒன்று துடைக்கிறதுக்கு பயன்படுத்துகிற துணி மாதிரி. chiffon, Chine, C-H-I, Chine, Chine, இது சீனா நாடு. அடுத்ததாக chose, donc C-H-O, chose, donc இது வந்து ஒரு பொருள், பொதுவாக ஒரு பொருள் குறிக்குது chose. நான் முன்பு சொன்ன மாதிரி இந்த CHO, ஆஷுக்கு பிறகு CHக்கு பிறகு ஓ வந்து நிறைய வார்த்தைகள் கிடையாது. ஆனால் அந்த ஓ உச்சரிப்போடு வருகின்ற ஆ யு வந்து நிறைய வார்த்தைகள் இருக்கின்றது. இப்போ இதில் வந்து CHAU ஷோ, ஷோ, ஷோனா வெப்பமாக இருக்கிறது, சூடாக இருக்கிறது, ஷோ. இந்த இடத்துல எழுதியிருக்க ஓவும் ஓ உச்சரிப்பு தான் ஆயுக்கு. இதை பார்க்கக்கூட ரொம்ப முக்கியம். ஓவுக்கு ஓ மட்டும் இல்லாமல் ஆயு, இது 3 எழுத்தும் சேர்ந்து வர்றதும் ஓ உச்சரிப்பு தான். ஆயு வந்தாலும் வெறும் ஆயு வந்தாலும் அது ஓ உச்சரிப்பு தான். அடுத்த கட்டமாக இந்த ஷோ பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஷோ, ஷோவு, ஷோவு, ஷோவுனா வழுக்கத்தலை, ஷோவு. அதே மாதிரி ஷோ, ஜிஆர், ஷோஜிஆர், ஷோஜிஆர்ன்றது அந்த தனியை சூடு பண்ணுற அந்த வெப்ப கருவி, வெப்பத்தல் கருவி. அடுத்ததாக ஷேக், இதை பயன்படுத்த ஷேக், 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 ஷேக் காசோலை.
அதே மாதிரி இந்த ஷேவை பயன்படுத்தியும் கூடுதலான வார்த்தைகள் கிடையாது. ஷேக் ஷேக்கு donc காசோலை. அத்தாஷி பண்ணுறதுன்னா அத்தாஷி பண்ணுறது, கட்டுறது, அத்தாஷி. ஆனால் இந்த வினைச்சொற்களை வந்து உருமாற்றும் பொழுது இந்த கடைசியாக வந்து இந்த ஷே என்ற இந்த ஒலிவடிவம், இந்த சிலா வந்து நிறைய வினைச்சொற்களுக்கு பயன்படும். இப்போ இதை ஞாபகம் வச்சுங்க. இது வந்து ஷே, ஏ இருக்கனால ஷே. CHU, CHU, donc parachute, parachute. Alors, parachute வந்து parachute, வானத்துலேருந்து குதிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், parachute. இது நல்ல வார்த்தை. பார்த்தீங்கன்னா இதில் வந்து 1 2 3 4 சிலாப் இருக்குது. இதில் இது வந்து 3 எழுத்துக்கள் கொண்ட சிலாப். பா, PA, பா, RA, ரா, donc parachute, parachute. 4 சிலாப் இருக்குதுல்ல. அடுத்தது ஷூட். ஷூட்டுன்றது அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை ஷூட், ஷூட். நமக்கு இந்த 3 எழுத்து சிலாபில் இப்போ முதல் கட்டமாக இந்த காணொலியில் நம்ம வந்து சேவும் இந்த அஷ், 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 ஏ, அஷ், இ, அஷ், ஓ, அஷ், அ, யு, அஷ், யு இதை வச்சு நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்ததாக இன்னும் ஒரு சில சிலாபுகள், 3 எழுத்து சிலாபுகள் கொண்ட காணொலிகளை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம்.